தமிழ்நாட்டின் மிகவும் பழமையான கோவில்களில் ஒன்றான வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சீர்காழிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த ஆலயம் அதன் மத முக்கியத்துவத்திற்காக மட்டுமல்ல, தீராத நோய்களை குணப்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. வைத்தீஸ்வரன் என்ற சொல் குணப்படுத்தும் கடவுள் என்று பொருள். இந்த கோவிலுக்கு நாடு முழுவதிலுமிருந்து பக்தர்கள் நோய்களை தீர்க்கவும் ஜோதிட சவால்களில் இருந்து நிவாரணம் பெறவும் வருகிறார்கள். செவ்வாய் கிரகத்தை வணங்குவதற்கான முக்கிய மையமாக உள்ளது. உண்மையில் இந்த கோயிலுடன் தொடர்புடைய மற்றொரு முக்கியமான கதை இராமாயணத்தில் இருந்து வருகிறது. ராவணனால் படுகாயமடைந்த ஜடாயு என்ற பெரிய பறவை சீதையை மீட்கும் முயற்சியில் விழுந்த இடம் இது என்று நம்பப்படுகிறது. வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜடாயுவின் இறுதிச் சடங்குகளை ராமரே செய்ததாக கூறப்படுகிறது. வைத்தீஸ்வரன் கோயிலின் கட்டிடக்கலை திராவிட பாணியை பின்பற்றியுள்ளது. அதன் உயர்ந்த கோபுரம் மற்றும் அழகாக செதுக்கப்பட்ட தூண்கள் அதற்கு சான்றாகும். இந்த கோவிலின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று சித்தாமிர்தம் என்ற புனித குளம். இந்த குளத்தில் உள்ள நீர்நோய்களை குணப்படுத்தும் பண்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் நோய்களிலிருந்து நிவாரணம் பெற பக்தர்கள் அதன் புனித நீரில் நீராடுகிறார்கள். பிரதான கருவறையில் சிவபெருமான் ஒரு லிங்க வடிவில் வைத்தியநாதராகவும் அவரது துணைவி தையல்நாயகி தேவியும் மருந்துகளை தயாரிப்பதற்காக கூறப்படுகிறது. முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகளும் இங்கு உள்ளன. மேலும் நவக்கிரகங்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இங்கு செவ்வாய் கிரகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இக்கோயிலுக்கு வந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். வைத்தீஸ்வரன் கோயிலின் மற்றொரு முக்கியமான அம்சம் நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடம் அகஸ்திய முனிவரால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஒரு நபரின் எதிர்காலத்தை கணிக்க பனை ஓலை கையெழுத்து பிரதிகளை பயன்படுத்துகிறார்கள். இது நாடி ஜோதிடம் என்று அழைக்கப்படுகிறது. தங்களது வாழ்க்கை வழிகாட்டுதலை தேடி இங்கு வரும் பக்தர்களிடையே நாடி ஜோதிடம் பிரபலமாக உள்ளது. இக்கோயில் ஆண்டு முழுவதும் பல துடிப்பான திருவிழாக்களை நடத்துகிறது. கந்த சஷ்டி மற்றும் பிரம்மோத்சவம் ஆகியவை இங்கு மிகவும் முக்கியமானவை. இந்த திருவிழாக்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கின்றன. பல நூற்றாண்டுகளாக வைத்தீஸ்வரன் கோயில் நோய்களை குணப்படுத்துதல், நம்பிக்கை மற்றும் ஆன்மீக ஆறுதல் ஆகியவற்றின் கலங்கரை விளக்கமாக உள்ளது. நீங்கள் உடல் நலம் பெற விரும்பினாலும் அல்லது செவ்வாய் கிரகத்தின் தாக்கத்திலிருந்து நிவாரணம் பெற விரும்பினாலும் இந்த புனித ஆலயம் நமக்கு தீர்வை தருகிறது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒருமுறையாவது வாருங்கள். இங்கு சிவபெருமான் வைத்தியநாதராக உங்களின் பாவங்களையும் சாபங்களையும் நோய்களையும் குணப்படுத்துகிறார். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய நம சிவாய. ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுது
பொழுதிலே மாறிடுதே மனம் ஊரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் 4 தாண்டியே முகம் வேறு காட்டியே யகம் யாவும் ஆழ்கின்ற அருணாச்சலா. யுகம் 4 தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆழ்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான் சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறு ஏனையாட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உனை காண்கிறேன். முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உனை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும், பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும் அருணாச்சலா. உன் கோலமே அருணாச்சலா, உன் கோலமே மனம் காண வர வேண்டும், தினந்தோறும் வரம் வேண்டும். மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உளம் நிறைந்தோனே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம்